முருங்கைக்கீரை சூப் உடம்புக்கு அவ்ளோ நல்லது. அதுவும் அம்மா ருசியா வைப்பாங்களா, எக்ஸ்ட்ராவா கேட்டு வாங்கி குடிப்போம். அந்த ரெசிபியை எப்படி பண்றதுன்னு பாத்துடலாம் வாங்க. ட்ரை பேன்ல 1.5 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டு பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிப்போம். ஆறுனதும் மிக்சர் ஜார்ல போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அதே பேன்ல 3 கப் முருங்கைக்கீரை, 1 கப் கீரைக்கு 250 ml தண்ணின்ற கணக்குல 3 கப் கீரைக்கு 750 ml தண்ணி. இதுலயே 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டு கலந்து சலசலன்னு ஒரு 7 நிமிஷம் கொதிச்சதும் நாம ரெடி பண்ணி வச்சிருந்த பொடியை சேர்த்து கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சிருங்க. 10 நிமிஷம் கழிச்சு கீரை இல்லாம வடிகட்டி எடுத்துப்போம். இது நம்ம அப்படியே குடிக்கலாம். ஆனா அம்மா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியா ஆக்குறதுக்காக பேன்ல கொஞ்சமா நல்லெண்ணெய், 10 பல் பூண்டை தட்டி சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல ஃப்ரை பண்ணி சூப்ல சேர்த்துப்பாங்க. நீங்க ஏர் ஃப்ரை கூட பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரைட் ஆனியன், கார்லிக், முருங்கைச்சாறு மசாலாவோட சேர்த்து அம்மா ஸ்டைல்ல பண்ற இந்த சூப்பு குடிச்சா அம்புட்டு ருசியா இருக்கும். ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுட்டோம்னா நீங்க கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி எக்ஸைட்டிங் ரெசிபி அப்டேட்ஸ்க்கு ஞாபகமா பாரதி குக்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. தேங்க்யூ.